வணக்கம் நேயர்களே, நான் ராஜேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்தியாவிலேயே அதிகம் விற்பனை செய்யப்பட்ட 150cc பைக்கில் வந்து பஜாஜ் பல்சர் இஸ் த நம்பர் 1. பஜாஜ் பல்சர் 150cc பைக். இந்த பைக்குக்கு எந்த என்ஜின் ஆயில் மாற்றுறது, என்ன கிரேட் என்ஜின் ஆயில் மாற்றுறது அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பைக்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இதில் DTSI என்ஜின் வரும். இங்கே வாங்க, இதில் பார்த்தீங்கன்னா 150cc DTSI என்ஜின் இதில் பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ பொதுவாக நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பைக் புதுசாக வாங்கின உடனே நம்ம வந்து ஷோரூம் கொண்டு போவோம் சர்வீஸுக்கு. ஒரு 3 சர்வீஸ் வரைக்கும் நம்ம வந்து ஷோரூமில் சர்வீஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, ஷோரூம் கொண்டு போக மாட்டோம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மெக்கானிக்கிட்ட வந்து நம்ம கொடுப்போம். அப்போ அவங்க ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது ஏதாவது ஒரு ஆயில் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடைக்கு போய் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சும்மா ஏதாவது கேஸ்ட்ரால், எல்ஃப், சர்வோ அப்படின்ற மாதிரி ஆயிலெலாம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ஆயிலை வாங்கி கொண்டு கொடுத்துருவோம். நமக்கு அதுக்கு என்ன கிரேடு யூஸ் பண்ணணும் அப்படின்னு கூட தெரியாது. ஸோ அதனால் இதுக்கு என்ன கிரேடு வரும், 150cc இந்த பஜாஜ் பல்சருக்கு என்ன கிரேடு வரும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு ஆயிலை மாற்றிடுவாங்க. அப்படி மாற்றக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பைக் வந்து நான் ஒரு 5 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 சர்வீஸ் வந்து ஷோரூம் சர்வீஸில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்த சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே மெக்கானிக்கிட்ட பண்ணுவேன். அப்போ நான் என்ன ஆயில் மாற்றினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஸ்ட்ரால் 20W40 அப்படின்ற ஆயில் மாற்றினேன் இந்த வண்டிக்கு. அந்த ஆயில் மாற்றின பிறகு எனக்கு என்ஜினில் வந்து அதிக சத்தம் வர ஆரம்பிச்சிது. அது மாதிரி ஒரு 45 கிலோமீட்டர் கிடச்ச மைலேஜ் வந்து ஒரு 30-35 குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே இந்த வண்டிக்கான அது சரியான ஆயில் கிடையாது. இப்போ கம்பெனி கேஸ்ட்ரால், சர்வோ அந்த ஆயிலெலாம் குவாலிட்டியான ஆயில் தான், பட் நான் மாற்றின கிரேடு வந்து கரெக்டான கிரேடு கிடையாது அப்படின்றதுனால அதுக்கப்புறம் நான் அதை கரெக்டாக ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் மாற்றின ஆயிலை தான் நம்ம காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா பஜாஜ் கம்பெனியோட DTSI என்ஜினோட ஒரிஜினல் அவங்க கம்பெனி ஆயில் இது. இதுக்கு என்ன, இந்த 150cc வாங்கினதுக்கு வந்து நீங்கள் மாற்றக்கூடிய கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா 20W50, 20W50 அப்படின்ற இந்த கிரேட் ஆயில் தான் நீங்கள் மாற்றணும். இந்த ஆயில் வந்து நான் என்னுடைய பைக்குக்கு மாற்றின பிறகு என்ஜினில் வந்து நல்ல ஸ்மூத் இருக்குது, நல்ல மைலேஜ், அந்த 45 கிலோமீட்டர் அப்படிங்கிற மைலேஜ் வந்து இப்போ எனக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ இதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 410 ரூபா வருது ரேட்டு. இது ரேட்டு கூட இருந்தாலும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது இந்த ஆயில். இப்போ பார்த்தீங்கன்னா இதே பஜாஜ் கம்பெனிலேயே வந்து 100cc, இப்போ உதாரணத்துக்கு பிளாட்டினா அந்த மாதிரி பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 100cc வண்டி. 100cc வந்து 10W30, 10W30 அப்படிங்கிற கிரேடு தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இதே கம்பெனிலையுமே அந்த 10W30 இருக்குது. இந்த ஆயில் வந்து ஷோரூமில் மட்டும் இல்லாமல், ஷோரூம் சர்வீஸில் மட்டும் இல்லாமல் வெளியே கடைகள்லையும் இது சாதாரணமாக கிடைக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் கடையிலையும் கிடைக்கும். ஸோ பஜாஜ் 150cc பஜாஜ் வெஹிக்கிள் பொறுத்தளவில் அவங்களுடைய ஓன் ஆயிலை யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். எந்த கம்பெனியுமே வந்து ஒரு ஆயிலை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது சும்மா பண்ண மாட்டாங்க. அவங்க டெக்னாலஜிக்கு வந்து அவங்களுடைய பைக் தயாரிப்புக்கு வந்து எந்த ஆயில் சரியாக இருக்கும்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ஆயில் மாற்றுறது தான் சரியான ஐடியா. பட் கிரேடு வந்து மாற்றி ஊற்றிடாதீங்க. என்ஜினோட என்ஜின் ஆயில் திக்னஸ் மாறும்போது அந்த சர்க்குலேஷன், என்ஜினுக்கான சர்க்குலேஷன் வந்து சரியாக கிடைக்காம அந்த ஆயில் சர்க்குலேட் ஆகாமல் என்ஜின் ப்ராப்ளம் ஆகும். ஸோ சரியான கிரேடு மாற்றுங்க. ஸோ இப்போ இந்த என்ஜின் ஆயிலை வந்து நான் மாற்ற போகிறேன். ஏன்னா எனக்கு 2000 கிலோமீட்டர் தாண்டிட்டு, நான் எப்போவுமே 2000 கிலோமீட்டர் உடனே நான் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். கூட ஒரு 100 கிலோமீட்டர் போகலாம், ஆனால் உடனே நான் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஓகே, நம்ம இப்போ இந்த ஆயிலை சேஞ்ச் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடுங்கண்ணா.